எப்பவே நீ கல்யாணம் பண்ணிக்க போற? எனக்கு சீக்கிரம் பதில் சொல்லு. எனக்கு டிக்கெட்டே கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது. எப்படிமா பொண்ணு கன்ஃபார்ம் ஆகும்? எனக்குலாம் தெரியாது. போன வை வை. ஹலோ சென்னையா? சென்னையில எங்க? என்னங்க ஹார்ட்? லிட்டில் ஹார்ட் பிஸ்கட். நீங்க வேற என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒன்னும் உங்களை பார்க்கலையே. பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிற்று வலிக்குங்க. அதுக்காகவாச்சும் எடுத்துக்கோங்க. ஏங்க ஏங்க சொல்லாம இறங்கிட்டீங்க. பேராச்சும் சொல்லுங்களேன். அட்லீஸ்ட் இன்ஸ்டா ஐடி. சுமித்ரா _தேவி. மேபி கன்ஃபார்ம் கூட ஆகலாம். டிக்கெட்டு சொன்னேன். எனக்கு டிக்கெட்டே கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது. எப்படிமா பொண்ணு கன்ஃபார்ம் ஆகும்? ஏங்க என் பேர் விக்கிஜிங்க. அக்செப்ட் பண்ணிக்கோங்க.